எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு அக்டோபர் 19 படத்துக்கு கிளம்பி உட்காந்துட்டு தான் நான் உங்கள்கிட்ட பேசிக்கிட்டு இருக்கேன். இந்த வீடியோ ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே நான் ஒரு உண்மையை சொல்லிடுறேன். நான் வந்து ஒரு தளபதி ஃபேன் தான். ஆனால் நான் வாரிசையோ பீஸ்டையோ நல்ல படம் அப்படின்னு சொல்ல மாட்டேன். எனக்கு ரொம்ப நாளாவே ஒரு ஆசை என்னன்னா விஜய் மறுபடியும் துப்பாக்கி கத்தி மாதிரி ஒரு படம் பண்ணணும் அப்படின்னு. அதாவது இப்போ ரீசெண்டாக வந்த விஜய் படம் எல்லாமே விஜய் நடிக்கிறாரு அப்படிங்கிறதுக்காண்டி ஒரு மாசான சீனை கொண்டு வந்து திணிக்கிறாங்க. அப்படி இருக்காம அந்த கதையே ஒரு மாசான கதையா இருக்கணும், அந்த கேரக்டரும் ஒரு மாசான கேரக்டரா இருக்கணும், அதுல விஜய் நடிச்சிருக்கணும். இப்போ உதாரணத்திற்கு வடச்சென்னை படத்தை எடுத்துக்கிட்டோம்னா அதுல அந்த ராஜன் கேரக்டர் இருக்குல்ல, அது பார்க்கும்போது அவர் பார்க்கறதுக்கே ரொம்ப சிம்பிளா இருப்பாரு. ஆனா அவர் அந்த போலீஸ்காரரை அடிக்கும் போது அவ்வளவு மாசா இருக்கும். அந்த மாதிரி இப்போ லியோ அந்த மாதிரிதான் இருக்கும் அப்படின்னு நான் நம்புறேன். லியோல ஒரு நல்ல கண்டென்ட் இருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். இப்ப தமிழ் சினிமாவில் இன்னைக்கு தேதிக்கு லியோ அளவுக்கு வேற எந்த படத்துக்கும் இவ்வளவு ஹைப் வந்து நான் பார்த்தது இல்லை. இந்த ஹைப்புக்கெல்லாம் விஜய் மட்டும் தான் காரணம் அப்படின்னு சொல்லிட முடியாது. லியோவோட டைரக்டர் லோகேஷ் கனகராஜும் ஒரு காரணம். லோகேஷும் மாஸ்டர் பண்ணிட்டு லியோ பண்ணியிருந்தாருன்னா இந்த அளவுக்கு ஹைப் வந்திருக்குமா அப்படின்னு தெரியல. அவர் விக்ரம் பண்ணிட்டு லியோ பண்ணாரு. விக்ரம்லயும் ஒரு சாதாரண படமா அவர் பண்ணியிருந்தாருன்னா இந்த அளவுக்கு ஹைப் இருந்திருக்குமான்னு தெரியல. விக்ரம் படத்துல அவர் எல்சியூன்னு ஒரு கான்செப்டை உருவாக்கி விட்டாரு. அதனாலதான் லியோவுக்கு இந்த அளவுக்கு ஹைப் இருக்கு அப்படின்னு நான் நினைக்கிறேன். லியோ எல்சியூல இருக்கா இல்லையா அப்படின்னு தெரியல. சப்போஸ் லியோ எல்சியூல இல்லாட்டி அதுவே லியோவுக்கு ஒரு மிகப்பெரிய டிராபேக் தான். அதே மாதிரி லியோவை வச்சு நம்ம ஏகப்பட்ட தியரிஸை உருவாக்கியிருக்கோம். அந்த தியரிலாம் ஒரு சில தியரி தான் வேற லெவல்ல இருந்தது. அதனால நம்மளோட எதிர்பார்ப்பு லியோ மேல பயங்கரமா இருக்கு. அந்த எதிர்பார்ப்பை பூர்த்தி பண்ணலாட்டியும் லியோ படுத்துரும் அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். லியோ நம்மளோட எதிர்பார்ப்பை பூர்த்தி பண்ணுது பண்ணல அப்படிங்கிறது ரெண்டாவது விஷயம். ஆனா படத்துல நல்ல கண்டென்ட் இருக்கணும். லோகேஷ் நல்ல கண்டென்ட் தான் கொடுப்பாரு அப்படின்னு ஒரு நம்பிக்கை இருக்கு. லியோ படம் அந்த ஷூட்டிங் ஆரம்பிக்கும் போதெல்லாம் பயங்கர கான்ஃபிடென்ட் இருந்தது படத்து மேல. ஆனா ட்ரைலர் பார்த்ததுக்கு அப்புறம் ஒரு பயம் வந்துருச்சு. ஐயோ படம் நல்லா இருக்குமோ நல்லா இருக்காதோ அப்படின்னு ஒரு பயம் வந்துருச்சு. ஆனா லோகேஷோட இன்டர்வியூ பார்த்ததுக்கு அப்புறம் அவர் பயங்கர கான்ஃபிடென்ட்டா பேசுறாரு. அதனால நம்மளுக்கும் ஒரு கான்ஃபிடென்ட் வந்துச்சு. சரி ஓகே படம் நல்லா தான் இருக்கும் அப்படின்னு. அதே கான்ஃபிடென்ட்டோட கொஞ்சம் பயத்தோட இந்த படத்தை நான் பார்க்க இப்ப கிளம்ப போறேன். படம் பார்த்துட்டு வந்து எந்த ஒரு ஸ்பாயிலருமே இல்லாம படம் எப்படி இருக்கு அப்படின்னு நான் சொல்றேன். படம் பார்த்துட்டு வந்துட்டோம். நான் என்ன நடக்கக்கூடாதுன்னு நினைச்சனோ அது நடந்துருச்சு. நான் லியோ துப்பாக்கி கத்தி வரிசையில போய் நிற்கும் அப்படின்னு நினைச்சேன். ஆனா லியோ பிகில் சர்க்கார் வரிசையில போய் நிக்குது. அதுக்காக பிகில் சர்க்கார் அளவுக்கு லியோ ஒரு மொக்க படம் கிடையாது. லியோ நல்ல படம் தான். ஆனா லியோல ஏதோ மிஸ் ஆன மாதிரி எனக்கு ஃபீல் ஆச்சு. லியோ ஃபர்ஸ்ட் ஹாஃப்ல ஒரு ஃபைட் வரும். அந்த ஃபைட் பயங்கர ரியாலிஸ்டிக்கா இருந்தது. அதே மாதிரி செகண்ட் ஹாஃப்ல ஒரு ஃபைட் வரும். அந்த ஃபைட் நார்மலா ஒரு விஜய் படத்துல ஒரு சண்டை காட்சி எப்படி இருக்குமோ அது மாதிரி இருந்தது. அதெல்லாம் சலிப்பு தட்டுற மாதிரி ஆயிடுச்சு. மேபி ஒருவேளை கதை நல்லா ஸ்ட்ராங்கா இருந்திருந்தா இதெல்லாம் சலிப்பு தட்டாம இருந்திருக்குமோ என்னன்னு தெரியல. படத்துல கதையும் ஒன்றும் அவ்வளவுதான் ஸ்ட்ராங்கா இல்லை. அதுவும் இல்லாம இது எல்லாமே நடக்கிறதுக்கு மூல காரணமா ஒரு விஷயம் சொல்லுவாங்க. படம் பார்த்துருந்தீங்கன்னா அது உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். அந்த காரணம் வந்து ஒரு சிறுபுள்ளத்தனமா இருந்ததுனால படத்தோட ஒன்றி நம்மளால படம் பார்க்கவே முடியல. இதுக்கு மேல நான் எதுவும் சொல்ல விரும்பல. நான் ஏதாவது சொன்னேன்னா அது ஸ்பாய்லர் மாதிரி ஆயிரும். அதனால நான் இதோட முடிச்சுக்கிறேன். இப்போ என்னோட மைண்ட் செட் எப்படி இருக்குன்னா, இந்தியாவுக்கும் நியூசிலாண்டுக்கும் 2019 செமிஃபைனல் நடந்துச்சு. நியூசிலாந்து தான் ஃபர்ஸ்ட் பேட்டிங் பிடிச்சாங்க. கம்மியான ஸ்கோர் தான் அடிச்சிருப்பாங்க. நம்ம அதை ஈஸியாக அடிச்சிடலாம் அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருந்தோம். அப்போல்லாம் மழை வந்துருச்சு. அடுத்த நாள் மேட்சை தள்ளி வச்சானுங்க. நம்ம இந்தியா கஷ்டப்பட்டு போராடி தோத்து போயிடுவாங்க. அப்பையில நம்ம எல்லாருக்கும் ஒரு மைண்ட் செட் இருந்துச்சுல, அந்த மைண்ட் செட்டில் தான் நான் இப்போ உட்காந்துருக்கேன். வாரிசு படத்தோட ட்ரெய்லர் பார்த்தோன்னே தெரிஞ்சிருச்சு இந்த படம் தேராது அப்படின்னு. அப்ப எல்லாம் நான் நினைச்சுக்கிட்டு இருந்தேன் லியோ வரட்டும் அப்படின்னு. லியோவும் இப்படி பண்ணா நம்ம என்னதான் பண்றது அப்படின்னு புரியல. யாரோ யாரோ நீ யாரோ இன்பம். இப்ப அடுத்த படம் 68. அது வெங்கட் பிரபு பண்றாரு. அதை நினைக்கும் போது இன்னும் பயமா இருக்கு. ஐயோ நம்ம மைண்ட் அங்க போகுது. யோசிச்சு பாருங்க, இளைய தளபதி மாதிரி ஒரு ஆக்டரை ஒரு ஹீரோவை வந்து ஒரு சாதாரண ஒரு ஏலியன் வந்து வேற ஏதோ இடத்துல தெரியாம போயிட்டு மாட்டினாரு. ஏலியன் வந்து அவரை அப்டேட் பண்ணிச்சுன்னு வச்சுக்கோங்களேன்.
அங்க என்ன நடக்கும்? கீழ்ச்சி எத்தனை மாட்டோம், ஆடியன்ஸ் எல்லாம் எப்படா தலைவன் அடிப்பான் தானே இருப்பாங்க. அப்புறம் 68 முடிச்சுட்டு ஏதோ பிரேக் எடுக்க போகிறதாகவும் அரசியலுக்கு வர போகிறதாகவும் சொல்கிறாங்க. அது உண்மையா பொய்யான்னு தெரில. ஆனால் தலைவா, நம்மளுக்கு அரசியல் வேணாம். அதுவும் உன் கூட இருக்கிறவங்கள நம்பவே நம்பாத. என்ன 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 அண்ணே, இவன் வேண்டாம்னு. எதுக்கு? இவன் நம்ம வீட்டுக்கு வேண்டவே வேண்டாம். இவனை உள்ள நுழைய விட்ட நம்ம பல பேரை இழக்க வேண்டியிருக்கு. ஜாக்கிரதை. நம்ம வாட்டிக்கே 68, 69, 70, 71 அப்படின்னு படம் பண்ணிக்கிட்டே போய்கிட்டே இருப்போம். நம்மளுக்கு அந்த 234 வேணாம். முறைதான் ஒரு முறைதான் உன்னை பார்த்தால் அது வரமே, நினைத்தால் உன்னை நினைத்தால் கண்ணில் கண்ணீர் மழை வருமே. யாரோ யாரோ நீ யாரோ